கைஸ் ஸோ பிரதர் வந்து தாம்பரத்துல இருந்து ஸோ நம்ம கேரேஜுக்கு வந்திருக்காரு இன்ஸ்டாகிராம் பார்த்து. ப்ராப்ளம் என்ன அப்படின்னா வந்து இன்ஜின் நாய்ஸு. ஸோ ஒரு ரீசெண்டாக ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு சர்வீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த சர்வீஸில் ஒரு சின்ன ஓரிங் மிஸ் பண்ணதால ஸோ இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்கு. அது எப்படிலாம் வந்து சார்ட் அவுட் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹைட்ராலிக் டேப்பட் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஸோ ஒரு சைடில் மட்டும் இன்லெட் சைடு மட்டும் கொஞ்சம் ப்ளே இருந்துச்சு. செகண்ட் வந்து ஆயில் ஃப்ளோ சுத்தமாக இல்லை. ஸோ அதனால ஆர்ஹெச் கவரை கழட்டி பார்க்குறப்போ ஓரிங் மட்டும் மிஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இது எல்லாமே தான் அதை கான்ட்ரிபியூட் பண்ணோம். ஸோ ஒரு சின்ன ஓரிங்கு. ஸோ அதனால வந்து அவருக்கு பெரிய எஃபெக்ட் ஆச்சு. இருந்தாலும் இப்போ நம்ம வந்திருக்காரு. ஸோ ஃபுல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணி ஒரிஜினாலிட்டியாக இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். கைஸ் கீப் சப்போர்ட்டிங் டாக்டர். தேங்க்யூ.